பேக் டு தி வீடியோ. இந்த வீடியோ நம்ம அதை பற்றி பார்க்க வரோம். நம்ம 100ல் சாம்பர் சைலன்சர் போட்டிருக்குங்க. அதை கழட்டிட்டு நம்மளோட ஒரிஜினல் சைலன்சரே போட்டுக்கலான்ட்டுங்க. இது கொஞ்சம் பிடிக்கல. இதோட சவுண்டு எல்லாமே இந்த வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். சாம்பர் சைலன்சரோட சவுண்டு, நம்ம ஒரிஜினலோட சவுண்டு எப்படி மாற்றுறது எல்லாமே இந்த வீடியோவில் தெளிவாக போட்டிருக்கேன் பாருங்கள். போல்ட்டை கழட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாசர் நிறையா போட்டிருக்கோம். ஏன்னா சாம்பர் சைலன்சர் காட்டி வாசர் போட்டிருக்கோம். இந்த போல்ட்டையும் நம்ம கழட்டணும். இதை கழட்டினா தான் அதை ஃப்ரீ பண்ணி இது வெளியே எடுக்க முடியும் நம்மளால். நம்மளது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நார்மல் சைலன்ஸில் 35 கிடைக்குங்க. சாம்பர் போட்டதுக்கப்புறம் 22 சம்திங் தான் கிடச்சிது. அதனால தான் சாம்பர் ரிமூவ் பண்ணிடலான்ட்டுங்க. இதை நம்ம இழுத்தாலே போதும். வந்து இதுதான் சாம்பர் சைலன்சர். இதில் பார்த்தீங்கன்னா 3 சாம்பர் இருக்கும். இங்கே ஒரு சாம்பர், இங்கே ஒரு சாம்பர், இங்கே ஒரு சாம்பர்ங்க. அதெல்லாம் இங்கேயும் நம்மளுக்கு ஃபில்டர் ஆகி வரும். அதனால சவுண்ட் அப்படி வெடிக்கிற மாதிரி வருது. அந்த மைலேஜ் ரொம்ப ட்ராப் ஆகுது. இது பார்த்தீங்கன்னா நம்மளோட ஒரிஜினல் 6 வோல்ட் சைலன்சர் Yamaha. அது 100. ஜப்பானில் மட்டும்தான் 6 வோல்ட் வரும். நம்மளுக்கு 6 வோல்ட். இது போட்டால் பீட் சவுண்ட் எப்படி வருது பாருங்க. இது ஃபுல்லாகவே பாருங்கள் ரொம்ப நாளாக இருக்குங்காட்டி கறி பிடிச்சிருச்சு. இந்த கறி பிடிக்கங்காட்டி உள்ளே போகிறக்கு ஒரு மாதிரி இருக்குது. இந்த இடம் பாருங்கள். இந்த இடம் ஃபுல்லாக கிளியராக லாக் ஆகணும். இந்த இடம் அப்படியே கொஞ்சம் ஏதாச்சுன்னா போதும். அப்படியே கறி பிடிச்சுன்னா சரியாக போயிடும். வேறு எதுவும் மாற்ற தேவையில்லை. இப்போ இந்த போல்ட்டு போட்டு இங்கே டைட் வச்சுட்டா முடிஞ்சுது. பார்த்தீங்கன்னா புதுசாக சாம்பர் சைலன்சர் மாட்டியிருக்கோம். இதோட சவுண்டு மட்டும் எப்படி வருதுன்னு பாருங்கள். இப்போ நான் பார்த்தீங்கன்னா அப்படியே மஃப்ளரும் சேஞ்ச் பண்ணிடலாம். அந்த சவுண்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் மைலேஜ் குறையுது. இந்த மஃப்ளர் நார்மல் மஃப்ளர் போட்டு பார்க்கலாம் எவ்வளோ மைலேஜ் தருது என்னன்ட்டு. பாருங்க, இதுதான் பழசு. மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க்யூ.